வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு. எக்ஸாஸ்ட் ஃபேன்லேருந்து வெளியிற எண்ணெயை வந்து நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஆர்கனைசர் நாமளே ரெடி பண்ணி எப்படி துடைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு நமக்கு ஒரு மாப் ஸ்டிக்கு எடுத்துக்கலாம். கூட வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச், கெட்டி ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கலாம். ப்ளஸ் ஒரு ரப்பர் பேண்டு. இன்னும் உங்களுக்கு தெரியும், இதை மூணுமே வந்து நம்ம டைட் பண்ணிட்டோம்னா ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. சின்ன ஆர்கனைசர் இது. இதில் கொஞ்சம் சோப்பு நம்ம அப்ளை பண்ணிவிட்டு என்ன பண்ணலான்னா கவுண்டர் டாப் மேலே வச்சு அப்படியே அந்த டைல்ஸில் அப்படியே தேய்ச்சோம்னா அந்த எண்ணெய் பிசுக்கு சட்டுன்னு அப்படியே போயிடும். எந்த கறி இல்லாமல் இருக்கும். நான் ஒரு கையில் யூஸ் பண்ணிக்கிட்டே இந்த வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன், பார்த்துட்ருக்கறனால எனக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் வந்து நம்ம 2 கை யூஸ் பண்ணும்போது இன்னுமே ஈஸியாக போயிடும். ஒத்த கையில் பாருங்கள் எப்படி போகுதுன்னு. நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்டே தான் துடைக்கிறேன். அங்கே பாருங்கள் எப்படி போகுதுன்னு. ரொம்ப சிம்பிளாக போயிடுது. ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டியதே இல்லை. இது அப்படியே உங்களுக்கு நேரடியாக காமிக்கிறேன் இல்லையா. ஸோ ஒத்த கையிலே தான் பண்ணிகிட்ருக்கிறேன் நான். என்னோடய டைல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாகவே இருக்கும். அதனால் அது கொஞ்சம் எக்கி பண்ணிகிட்ருக்கிறேன், நான் தேய்ச்சிட்ருக்கிறேன். பாருங்கள், இப்போ பாருங்கள் நீட்டாக இருக்குது. ஒரு டபுள் டைம் கூட நான் பண்ணலை, சிங்கிள்லேயே வந்து நீட்டாக இருக்குது. அப்புறம் கொஞ்சம் தண்ணி நனைச்சிக்கிட்டு, மேலே வால் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால நம்ம தண்ணி நனைச்சிக்கிட்டு கொஞ்சம் அதை ஈரப்பதப்படுத்திக்கிட்டு தேய்க்கணும். ரொம்ப ஹைட்டு எனக்கு எட்டவே முடியல, ஆனால் கொஞ்சம் அப்படியே எக்கியே நான் தேய்க்கிறேன். பாருங்கள், இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக கிளியராக இருக்குது. ரொம்ப ஈஸியாக போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதுக்கு எனக்கு தெரியாமல் இது இவ்வளோ நாளாக யோசிச்சுட்டு யாரையாவது கூப்பிட்டு துடைக்க சொல்லுவேன். இப்போ இந்த மேலே இருக்கிற பார்த்திங்கன்னா லைட்டாக இருந்துச்சு. இப்போ அதையும் இப்போல்லாம் நானே தொடச்சிட்றது. ரொம்ப ஈஸியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிளியராக ஆயிடுச்சு. பார்க்கும்போதே நீட்டாகிடுச்சு பாருங்கள். நீங்களே இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃப்ரெண்ட்ஸ்.